யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழிக்குள் தேங்கி நின்ற மழை நீரை வெளியேற்றும் நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரையில் 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 240 மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று யாழ் நீதவான் கௌரவ எஸ் லெனின்குமார் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதின்படி இன்று புதைகுழியில் காணப்படுகின்ற நீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நீரானது 3000 லிட்டர் பவுசர் மூலம் நல்லூர் பிரதேச சபையின் வாகன ஊழியர்கள் மூலம் அகழ்ந்து எடுத்து அப்புறப்படுத்தப்பட்ட நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று முழுவதும் இந்த நீர் அகழ்வு பணி நடைபெறும். அத்தோடு இந்த வழக்கு மீண்டும் மார்ச் மாதம் 16ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் இந்த அகழ்வு பணி மனித புதைகுழியிலிருந்து எச்சங்கள் எடுப்பதற்கான தேதி தீர்மானிக்கப்படும். அதே நேரம் சட்ட வைத்திய அதிகாரி எஸ் பிரணவன் அவர்களினால் இன்றைக்கான உத்தேச பாதீடு கௌரவ மன்றிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கான அது 54 கட்ட அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு மீண்டும் மார்ச் 16ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. போதைப் பொருட்கள் கடுமையான சாரதிகளை சேவையில் இணைத்தால் பேருந்து உரிமையாளர்களின் வாகன அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் விமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அத்துடன் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் போதைப் பொருட்களுக்கு அடிமையான சாரதிகளை சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது என எச்சரித்துள்ளார். அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனைகளின் போது அதிகளவான பேருந்து சாரதிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தியமை தெரிய வந்ததை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதுடன் மக்கள் போராட்டங்களை ஒடுக்குவதற்காக அவசரகால சட்டத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று எதிர்கோடையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமை பணிமனையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ඇයි මේ නඩුවත් එක්ක මහමොලකරුවව ඉදිරිපත් කරන්නේ නැත්තේ කියන එක තමයි අපි ප්‍රශ්න කරේ. දැන් ඒක ප්‍රශ්න කරාම දැන් ඒගොල්ලන්ගේ අර පැලවත්තේ ප්ලේලිස්ට් එකේ ඉන්න YouTube කරන කට්ටියක් ඉන්නවනේ. දැන් ඒගොල්ලන්ට තරහා ගිහිල්ලා තියෙනවා. அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவின் அந்ததோல பகுதியில் இன்று போலீசாரால் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடை நோக்கி சந்தேகத்துக்கிடமான முறையில் சென்ற லொரியை சோதனைக்காக நிறுத்துமாறு போலீசார் சமிஞ்சை செய்துள்ளார். இதன்போது குறித்த லொரியை நிறுத்தாமல் சாரதி தொடர்ந்து சென்றபோது போலீசார் லொரியை துரத்தி சென்று நிறுத்த முயன்ற போதும் தொடர்ந்து சென்றமையினால் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதனையடுத்து லொரியில் சோதனை நடத்திய போது அதில் 10 பசுக்கள் மற்றும் 4 எருமைகள் காணப்பட்டுள்ளதுடன் அவற்றில் ஒன்றின் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. மேலும் இதன் போது லொரியில் இருந்த 2 சந்தேக நபர்கள் 5200 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்னாலையில் இன்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. காரநகர் சிவகாமி அம்மன் கோவிலடியைச் சேர்ந்த கிருஷ்ணராஜா சாரங்கன் என்ற 26 வயதுடைய இளைஞனே உயிரிழந்த நிலையில் காரநகர் விக்காவில் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியோரம் நின்ற பனை மீது மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமக்கு எதிராக திட்டமிட்ட ரீதியில் கட்சிக்குள் ஒரு தரப்பினர் செயற்படுவதாகவும் தம்மை கட்சியிலிருந்து வெளியேற்றும் நோக்கில் உளவியல் ரீதியான தாக்குதல் நடவடிக்கைகளை 2 ஆண்டுகளாக அவர்கள் முன்னெடுத்து வருவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சிக்குள் தமக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளால் தான் தமிழரசு கட்சியை விட்டு ஒருபோதும் வெளியேறப் போவதில்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். උනාට විශාල විනාශයක් අපිට ගෙනත් දේවි කියලා. හැම වෙලාවම විනාශය ප්‍රාර්ථනා කරන කණ්ඩායමක් ඉන්නවා. ඒ කණ්ඩායම හැම වෙලාවෙම සිද්ධ වෙන හැම සිදුවීමක් උපයෝග කරගෙන දැන් විනාශ වෙයි කියලා. උලන්න මතක ඇති පාකිස්තානය සහ ඉන්දියාව අතර යුද්ධ ගැටුමක් ඇතිවීමේ එහෙට මෙහෙට ගහගත්තා. මේ මහා යුද්ධයක් ඇති ඒගොල්ලොම න්‍යෂ්ටිකයි වලින් සමන්විත රාජ්‍යය. මට මතකයි ඒ වෙලාවේ කිව්වා කොළඹට බෝම්බ දායි කිව්වා. අනේ මේ යුද්ධය පටන් ගන්න කොළඹට කිව්වා දැන් ඉවරයි ඉන්දියාව පාකිස්තාන ගහගෙන අපේ රට ඉවර කොළඹට බෝම්බ දානවා. මුකුත් උනේ නේ. ඊට පස්සේ මැද පෙරදිග කලාපේ
ඊශ්‍රායලය ඉරානය කේන්ද්‍ර කරගත්තු ගැටුම් තත්ත්වයක් නිර්මාණය වුණා. ඒතර කියන පටන් ගත්තා මැද පෙරදිග මහා යුද්ධමය තත්ත්වයක් ඇති වෙනවා. ඒ නිසා වැටෙනව දෙන්නම් කියලා ප්‍රාර්ථනා කරා. වැටුන්නේ. ඊළඟ එක රැයින් අපේ අපනයන සඳහා විශාල බදු පැනවීමක් කරා එක්සත් ජනපදයේ. දැන් කෝ අපේ ඇඟලුම් කර්මාන්ත ඉවරයි කිව්වා. අපේ අපනයන වලින් 23% යන්නේ ඇමරිකන් එක්සත් ජනපදයට. අපේ ඇඟලුම් කර්මාන්තය ආශ්‍රිතව ඍජු රැකියාවත් ලක්ෂ 3.5ක් විතර තියෙනවා. වක්‍රගතව විශාල ප්‍රමාණයක් තියෙනවා. මේ මුළු ආර්ථිකයම වැටෙනවා කිව්වා දැන්. ප්‍රාර්ථනාවන් තිබුණා. ඒ විදිහටම දිට්ඨ වෙනකොට හිතුවා දැන් ඉවරයි. දැන් වැටෙනවා කියනවා. ඒ නිසා ගිය අවුරුද්දේ අප්‍රේල් වැටෙනවකෝ, අගෝස්තු වැටෙනවකෝ, දෙසැම්බර් වල ජනාධිපතිවරණකෝ, දැන් මේ අප්‍රේල් වැටෙනවා කියනවා නේද? ඒ කියන්නේ අපේ රට බිඳ වැටෙයි කියලා අර ඊටමත් විනාශකාරී කුරිරු ප්‍රාර්ථනයක් පතන කණ්ඩායමක් ඉන්නවා. උන්ගේ අපේක්ෂාව රටට ජාතියට සිද්ධ වෙන ඕනෑම විනාශයක්, ඕනෑම අර අහිතකර බලපෑමක් ඒගොල්ලෝ ප්‍රාර්ථනා කරනවා. හැබැයි මතක තබා ගන්න. අපි මේ රට ගොඩනගමින් තිබෙන්නේ ඕනෑම ව්‍යසනයකට, ඕනෑම චලනයකට ඔරොත්තු දෙන්න පුළුවන් ප්‍රමාණයේ හැකියාවන් සහිත රටක් බවට අපි මේ රටපත් කරනවා. එම රටක් දියුණු වෙනවා කියන්නේ. ඕනෑම ස්වභාවික ව්‍යසනයන්, ලෝක ජාත්‍යන්තරයේ විවිධ ගැටුම්, චලනයන් ඕනෑම වෙලාවක වෙනවා. ඒවත් අදත් වෙයි, තව සියවසකින් වුණත් ඒවා සිද්ධ වෙනවා. අපි සමත් වෙන්න ඕන මොකද්ද? අන්න ඒ ඕනෑම තත්ත්වයකට ඔරොත්තු දෙන්න පුළුවන් විදිහේ ආර්ථිකයක් නිර්මාණය කර ගැනීම තමයි අපේ අපේක්ෂාව. හැබැයි ඕනෑම ප්‍රමාණී ව්‍යසනයකට ඔරොත්තු දෙන්න නම් ඉස්සෙල්ලා මොකද වෙන්න ඕන? අපි තනියම ගත්තොත් අපේ ශක්තියින් කුඩායි. හැබැයි අපි එකට එකතු වුණොත් අපේ ශක්තියින් ශක්තිමත් වෙනවා තවත්. ඒ නිසා අපි ඕනෑම ව්‍යසනයකට මුහුණ දෙන්න පුළුවන්කම පළවෙනි දේ තමයි අපි අතර තිබෙන අභ්‍යන්තර ප්‍රතිවිරුද්ධතා ගැටුම් සමනය කරගෙන අපි ඔක්කොම එක ජාතියක් හැටියට ගොඩනගෙන්න ඕන. ඒක වැදගත්. අපිට දීර්ඝ කාලයක් අපේ හැකියාවන් දුර්වල වුණේ වෙන මොකවත් නිසා නෙවෙයි. අපේ අභ්‍යන්තරව අපි අතර තිබුණ ගැටුම්. අභ්‍යන්තර ගැටුම් අපේ ශක්තියින් හීන කරනවා. අපේ ශක්තියින් අපේ යෙදවුම් වෙන දිශාවන්ට යොමු කරනවා. අපිට ඒක අවශ්‍ය නැහැ. කුඩා කෙඳි එකතු වෙලා මහා කඹයක්, මහා ශක්තියක් ගෙනත් දෙනවා වගේ අපේ රටේ මේ සියලු ජනතාව එක තැනකට එක කොඩියක් යටතට එකතු වෙන්න ඕන. දකින්න තිබෙන 1980 දක යාපනයේ තරුණ විශාල ප්‍රමාණයක් ජාතික කොඩිය අරගෙන පාරේ කෑ ගහනවා. එක කොඩියක් යටතේ මේ රටේ සියලු සිංහල, දෙමළ, මුස්ලිම් මේ සියලු ජනයා එක කොඩියක් යටතට ගේනවා. ඒක අපේ අපේක්ෂාව. ඔතන තමයි පළමු ශක්තියින් අපේ රටේ තිබෙන්නේ. පළමු ශක්තියින් තිබෙන අපේ රටේ අපි එකතු වෙන්න ඕන. එනිසා අපි ඒ සඳහා විශාල වෙහෙසක් දරනවා. මම දන්නවා මේ වෙහෙසට විරුද්ධව උතුරේ ජාතිවාදී ව්‍යාපාර තිබෙනවා. උතුරේ ජාතිවාදී ව්‍යාපාරවල මුළු පැවැත්ම අහෝසි වෙලා තියෙනවා. හැමදාමත් උතුරු නැගෙනහිර ජනතාව තිබුණේ ලංකාවේ කොළඹ ආණ්ඩුව පිළිබඳ සැකයක්. අද උතුරේ ජනතාවගේ විශාල විශ්වාසයට සහ ගෞරවයට පළමු වතාවට ලංකාවේ ආණ්ඩුවක් පාත්‍ර වෙලා තිබෙනවා. පළමු වතාවට මත